நாங்கள் இப்போ பத்து கேஃபில் பெரட் ஹவுஸில் போய் பார்ப்போம். அதில் போய் படங்கள் எடுப்போம். வாங்க போய் பார்ப்போம். இந்த இப்போ வந்துட்டோம். பாருங்க இவ்வளோ பெரிய பெரிய கிளிகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. இந்த இங்கே பாருங்க மயில் எல்லாம் இருக்குது. நீங்கள் போயிட்டு மயிலோடு எல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாம். கிளிகள் குருவிகளோட ஃபோட்டோ எடுக்கலாம். இந்த மயில் எல்லாம் எப்படி சுதந்திரமாக யாழியாக திரியணும்னு சொல்லி பாருங்க. நிறைய மயில் இருக்குது இங்கே. பக்கத்தில் இருக்கும் கடையில் நீங்கள் மயிலல் புறாவல் இதற்கு கொடுக்கக்கூடிய சாப்பாடல் வாங்கிட்டு சாப்பாடு கொடுக்கலாம். கொட்ட போகிறீங்க சேச்சி, கொட்ட போகிறீங்க கொட்டா வச்சுருங்க அப்படியா. சின்ன வேலுக்கும் அது சந்தோஷமாக இருக்கும் பாருங்க. அதில் நில்லுங்க, மயிலுக்கிட்ட நில்லுங்க எடுத்து பாருங்க. ஒன்றுக்கு எத்தனை மயில் நிற்குதுன்னு பாருங்க. அப்புறம் இங்கால போனீங்கன்னு சொன்னால் இங்கால மீனுக்கும் சாப்பாடு கொடுக்கலாம். மீன் எல்லாம் நிறைய மீன் இருக்கும். பாருங்க மீன் எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த கடையில் விற்கிற சாப்பாடல் தான் கொடுக்கலாம். நாங்களாம் சும்மா சாப்பாடல் போடுறதுக்கு எல்லாம் இல்லை. சுவிச்சன் அங்கே பாருங்க பெரிய மீன். சுவிச்சன் அங்கே பாருங்க பிட்டு சொல்கிறோம். அங்கே பாருங்க இதோ இது வித்தியாசமான ஆள் மயில். நல்ல மயில் எத்தனை மயில் கணக்க மயில். இங்கால கோழி பாத்து நிறைய நிற்கும். நிறைய குருவியல், சின்ன சின்ன குருவியல். பாருங்க மயில் எப்படி படுத்திருக்கிறாருன்னு சொல்லுங்க. வீடியோ இருக்கு எங்கே ஓடுறீங்க? விரிங்க ஆடுங்க இருக்கா பார்ப்போம். உங்களுடைய ஆட்டத்தை பார்ப்போம்டா. அதுக்கு மேலே மூடிட்டு ஆடுங்க பார்ப்போம். மழை பெஞ்சாதான் நீங்கள் தோல்விட்டு ஆடுறீங்க. பின்னால் ஆட்டுனீங்க அங்கே விஜயாங்க மாதிரி முன்னுக்கு இருக்கா காட்டுங்க.